வணக்கம்டா புள்ள. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு முன்னாடி என் காதலி என்னை விட்டு ஓடி போட்டா. என் காதலியை பார்க்குறீங்களா? பாருங்க, காமிக்கிறப்ப எவ்வளோ ஜம் கலக்கடி ஜம் இருக்கவன். இவதான் என் காதலி, என்னை விட்டு ஓடி போயிட்டா. நாள் அன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம காதலியோட வீடை தேட போறோம். நம்ம கேடிஎம் பைக்கில் நம்ம போகிறோம். R15 பைக்கில் போகிறோம். யார் அதுன்னு பார்க்காதீங்க, நான் தான் அபார் காதல் கொண்டவங்களோட காதல் கல்வெட்டி. நம்ம இன்னைக்கு திருடி ஆகும். அவனை சொல்லி நிறுத்துங்களேண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான். போடுறா நிறுத்துற அவனை. வைத்தே கிடப்ப எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்? யார் என்ன வேணாம் சொல்லட்டும் பாய். நம்ம இன்னைக்கு அபாரமா திருடிட்டோம் ஒரு வாட்டர் பாட்டில். எதிர்க்கும் டேய், நீ யாரா நீயே? முருந்தவரா எதுங்க? அது ஒன்றும் இல்லை பாசே, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே. வரட்டாடா புள்ள, டாட்டா. வரட்டா மாமே டுர்.